ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு அறிவாக கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டேன்னா அதுக்கான பொருட்கள் போய் எங்கே வாங்கணும் எப்படி வாங்கணும்னு தெரியலையா? அப்படியே பொருள் வாங்கிட்டாலும் எனக்கு வந்து பட்ஜெட்டில் யாருமே சொல்லித்தர மாட்டேங்கிறாங்க, 2000 3000 சொல்கிறாங்க சொல்லித்தரத்துக்கே அப்படின்றீங்களா? ஸோ உங்களுக்காக தாங்க பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி. வெறும் 1000 ரூபாயில் நம்ம இந்த கிட்டை வந்துட்டு கொடுத்துட்ருக்கோங்க. ஃப்ரீ ஆரி கிளாஸுமே ப்ரொவைட் பண்ணிட்டுருக்கோங்க. நம்ம கிட்ட கிட் வாங்குற எல்லாத்துக்குமே ஃப்ரீ ஆரி கிளாஸ் கொடுத்துட்ருக்கோங்க. நம்ம கிட்ட கிட் ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 499 ரூபாலேருந்தே நம்ம கிட்ட கொடுத்துட்ருக்கோங்க. இப்போ இந்த கிட்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம 4 வருஷத்துக்கு முன்னாடி இன்ட்ரோ பண்ண 60 வெரைட்டிஸ் ஆஃப் ஆரிக்கு ஜஸ்ட் 1000 rupees. நம்மளோட அடித்தளமே இந்த கிட்டு தாங்க. ஸோ இதை போட்டதுலேருந்து இது வரையும் 1000லேருந்து 2000 கஸ்டமர் நம்ம கிட்டே இந்த கிட் பர்ச்சேஸ் பண்ணியிருப்பாங்கங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டு ஃப்ரேம்லேருந்து கிளாத்து, நீடில்ஸு, சாதா ஊசியிலேருந்து எல்லாமே வந்துடுங்க. ஸோ நீங்கள் இந்த கிட் வாங்கிட்டு கற்றுக்கிற வரையும் எந்த மெட்டீரியலுமே வெளியில் வாங்க வேண்டிய அவசியமே இருக்காது. ஜஸ்ட் 1000 ரூபாயில் ஃப்ரீ கிளாஸும் கொடுத்து இவ்வளோ குவாலிட்டியான மெட்டீரியல் பக்காவாக டைமிங்கில் சேஃபாக பேக் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. ஸோ இன்னும் எங்கே வெயிட் பண்ணுறீங்க? கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டாடா பாய்.